அனைவருக்கும் வணக்கங்க. இந்த குளிர்காலத்தில் எல்லா இடத்துலையும் பார்த்திங்கனாக்கா நிறைய பேருக்கு சளி இருமல் தாங்க. அதனால் நம்ம வீட்டிலையே இப்போ துளசியை கொடுக்க போகிறோம். அந்த துளசியை அப்படியே கொடுத்தோன்னாக்கா சின்ன குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதை எப்படியெல்லாம் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு துளசியை ஒரு கைப்பிடி அளவு பறிச்சாச்சு நம்ம வயல்லேருந்து. இதை என்ன பண்ணோன்னா நல்லா கழுவிக்கிறோம். தண்ணியில் கழுவிட்டு தண்ணியில் ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு அதுலேயே துளசி தலையும் போட்டாச்சு. 1 டம்ளர் தண்ணி அளவு ஊற்றிட்டோம். நல்லா கொதிக்குது. இந்த கொதிக்கிற தண்ணி 1/2 டம்ளர் அளவாக ஆகணும். அதுக்கப்புறமா இந்த தண்ணியை நம்ம அப்படியேவும் சில டைமில் கொடுத்தோன்னா குடிப்பாங்க. அப்படி குடிக்காத சமயத்தில் என்ன பண்ணுவான்னா அவங்களுக்கு பிடிச்ச உணவில் ஆட் பண்ணி கொடுக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ நான் சத்து மாவு கொழுக்கட்டை டெய்லியுமே அவங்க சாப்பிடுவாங்க. அதனால் சத்து மாவில் இந்த மாதிரி துளசி தண்ணியை மிக்ஸ் பண்ணி கொழுக்கட்டைகள் செஞ்சு கொடுத்தேன். எல்லாமே சாப்பிட்டுட்டாங்க. அந்த முறை நான் ஈஸியாக இருக்கும், அவங்களுக்கு பிடிச்ச உணவாகவும் இருக்கும், ஆஸ் வெல் அஸ் அது மருந்தாகவும் செயல்படுது. அதனால் உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா இது மாதிரி செஞ்சு கொடுங்க. கொழுக்கட்டைகள் செய்யும் போது மெலிசாக நீளமாக செய்யணும். அப்போ தான் அவங்க கையில் வச்சு சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். மொத்தமாக சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அவங்களுக்கு அடிக்க முடியாது. அதே சமயத்தில் கையில் வைக்கிறதுக்கும் அவங்களுக்கு ஈஸியாக இருக்காது, ஹோல்ட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை ஒரு சில குழந்தைங்க டானிக் குடிக்கிறதுனா குடிப்பாங்க. அப்போ சின்ன மூடியில் இந்த மாதிரி ஃபில்லரில் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க விரும்பி குடிப்பாங்க. இந்த ஃபில்லரில் குடிக்கிறது அவங்களுக்கு என்டர்டெய்னிங்காக இருக்கும். அதனால் ஒரு 5 ml 10 ml வரைக்குமே குடிப்பாங்க. ஒரு சில டைமில் மூடு இருக்கும்போது நிறையவே குடிச்சிடுவாங்க. 15 ml வரைக்கும் எவ்வளோ குடிக்கிறாங்களோ அவ்வளோ இருமல் சளிக்கு நல்லது. அதனால் இந்த முறையும் நான் ட்ரை பண்ணியிருக்கேன், குடிச்சிருக்காங்க. இந்த தண்ணி பார்த்திங்கனாக்கா ரொம்பவே சளி இருமலுக்கு கேட்குதுங்க. ஒரு 4 நாள் தொடர்ந்து கொடுத்தேன். நல்லாவே இருமல் குறைஞ்சிருக்கு. இந்த குளிர்காலம் இருக்கிற வரைக்கும் ஒரு 10 நாள் வரைக்கும் கொடுக்கலான்னு இருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.